Oh, stranger. வெல்கம் டு சுராஜ் vlogs. நான் தான் உங்கள் சுராஜ். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாளாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு டெஸ்ட் வச்சிட்டாங்க. ஸோ எக்ஸாம் வந்து நம்ம முடிஞ்சிட்டு, எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் லீவும் விட்டுட்டாங்க 9 days. ஸோ அதில் தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம என்ன அன்பாக்சிங் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து எப்பயும் நம்ம எலக்ட்ரானிக்ஸ் தான் அன்பாக்சிங் பண்ணுவோம். பெரும்பாலும் நம்ம யூடியூப் சேனல் வந்து எலக்ட்ரானிக்ஸ் தான் அன்பாக்சிங் பண்ணோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டாயின்னு தான் சொல்ல முடியும். ஒரு டாய் தான் வந்து நம்ம இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அது என்ன டாய்னா வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ள. ஓகே கைஸ், நான் சொன்ன டாய் வந்து இதுதான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டக்குன்னு பார்த்தோன்னே என்னென்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த டாய் வந்து எப்படின்னா வந்து நம்ம நிறைய பார்ட்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம அசெம்பிள் பண்ணி ஒரு கார் மாதிரி செய்கிற மாதிரி. ஸோ இத்தனை கார் செஞ்சுக்கலான்னு வந்து பின்னாடி போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்தபடி நிறையவே போட்டிருப்பாங்க. இது எதுக்கடா உனக்கு, நீ என்ன சின்ன குழந்தைய அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கேயே போட்டிருக்காங்க. ஏஜ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், 8 to 99 வயசு வரைக்கும் இது வந்து விளாடுவாங்களாம் அப்படின்னு அவங்களே போட்டிருக்காங்க. இன்ஜினியரிங் சிஸ்டம் ஃபார் கிரியேட்டிவ் கிட்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. மெக்கானிக்ஸ். ஸோ இதுதான் வந்து நம்ம இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ணி எப்படி இருக்குது உள்ள நம்ம எந்த மாதிரி கார்லாம் நான் செய்கிறேன்னு வந்து உங்களுக்கு வீடியோ காமிக்க போகிறேன். இது வந்து நான் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மார்ட் பஸார் ஏற்கனவே இப்போ போயிருந்தோம் ரீசெண்டாக. ஸோ அப்போ வந்து இதை பார்த்தேன். இது வந்து திடீர்னு எனக்கு ஏன் அட்ராக்டிவ் பண்ணுச்சுன்னா, நான் ஏற்கனவே இன்னொன்று இதே மாதிரி வச்சுருந்தேன். ஸோ அதுதான் வந்து இது நான் ஏற்கனவே இது வந்து ஏன் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு அசெம்பிள் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இது வந்து நான் ஒரு பைக் மாதிரி வாங்கினேன். இந்த மாதிரி 3 பைக்கு செஞ்சுக்கலாம். ஸோ இதுவும் அதே தான், இமேஜி பில்டர்னு ஒரு கம்பெனி. இது முன்னாடி உள்ளது, பட் இதுவும் சூப்பராக தான் இருந்துச்சு. ஸோ அதை பார்த்து வாங்கினனால வந்து எனக்கு ரொம்ப ஆசை வந்துட்டு. இது 500 போட்டிருக்கு உங்களுக்கு. நான் இது ஃபஸ்ட்டு வாங்கினது. இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது தான் வந்து இது வந்து கார். நான் பைக்கு வந்து பார்த்தேன், அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு பைக் ஏற்கனவே இருக்குது, இனிமேல் இது எதுக்கு அப்படின்னு நான் நினச்சிட்டு இதை வாங்கிட்டேன். இதோட ரேட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதோட ரேட் வந்து நான் 600ன்னு வாங்கினேன். இந்த அவங்களுக்கு தெரியும், 599. இதோட ரேட் ஏன் இவ்வளோ ரேட்னா பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு இது வந்து ஸ்டீலில் இருக்கும், பட் இது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கும். இப்போ நம்ம அன்பாக்சிங்குள்ளே போயிடலாம். வாங்க போகலாம். கத்தி வந்துட்டு அன்பாக்சிங் சூப்பராக இருக்குது. எப்பயும் போல் நமக்கு பேக்கிங் நல்லாயிருக்கு. நீங்கள் நினைப்பீங்க எப்பயும் அமேசானில் தானே வாங்குவேன், ஏன் இந்த வாட்டி இப்படி வாங்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா நேரில் இருந்தனால தான் இதை வாங்கிட்டேன். இல்லைன்னா நான் அமேசானில் தான் வாங்கியிருப்பேன். ஓகே, இப்போ கவரை உழைச்சாச்சு. இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, சின்ன சின்ன கவராக இருக்குது. ஓ, ஃபஸ்ட்டு நமக்கு பார்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. உள்ள ஒரு இன்ஜினியர் மாதிரி இருக்கிறாரு, அவரை பார்க்குறக்கு. அது ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த பாக்ஸோட மேனுவல் இருக்குது. ஸோ வேறு இன்னும் பாக்ஸில் இல்லை, அதை அப்படியே தூர வச்சுக்கலாம். இப்போ இதோட மேனுவல் வந்து உங்களுக்கு தெரியும். இதில் எனக்கு தெரிஞ்சு எப்படிலாம் செய்யலாங்கிறது போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே தான் நம்மளுக்கு எப்படிலாம் எந்த மாதிரி கார் செய்யலாங்கிறது ஒரு மேனுவல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம செஞ்சுக்கலாம், இல்லைனா நம்மளோட க்ரியேட்டிவ்க்கு தகுந்தபடி நம்மளுக்கு வேண்டியது மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ இத்தனை மாடல் செஞ்சுக்கலாம். ஓகே, அப்போ ஜாலி தான். இதை அப்போ வச்சுருவோம். இப்போ நம்ம இதுக்கு வரலாம். செம வெயிட்டு கைஸ், நான் சொன்ன மாதிரியே ஸ்டீல் தான். நல்ல வேலை ஜிப்லாக் கொடுத்துருக்காங்க. ஓகே கைஸ், இதை நம்ம பிரிச்சுக்கலாம். இதை பிரிச்சுட்டு இதை ஓப்பன் பண்ணுவோம். வாவ், சூப்பர். இப்போ எல்லாத்தையும் மெதுவாக நம்ம கொட்டிக்கலாம். எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாது. ஸோ கரெக்டாக கொட்டியாச்சு காய்ஸ். இப்போ தான் எனக்கே புரிஞ்சுது இது என்ன டப்பான்னு. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஒரிஜினல் ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. பட் நான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தது வந்து சாதாரண பிளாஸ்டிக்கில் வந்து ஸ்க்ரூவும் அப்புறம் அந்த பாடி மெட்டல்ஸும் இருக்கும்.
பார்த்தீங்கன்னா ஒரிஜினலு. ஓகே, ஜாலி தான். இதை அப்படியே மூடி சேஃபாக வச்சிடலாம். பார்த்தாலே தெரியும் மெட்டல். அப்புறம் நம்மளுக்கு ஒரு 4 டயர் தந்துருக்காங்க. ஏன்னா கார் பார்த்திங்களா 4 டயர் தான் இருக்கும், அதில் நம்மளுக்கு 2 டயர் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரிஜினல் ஸ்க்ரூ ட்ரைவர் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரிஜினலாக தான் கொடுத்துருக்காங்க. பட் இந்த இதெல்லாம் என்னதுன்னு தெரில, நம்மளுக்கு அசம்பிள் பண்ண போகும் தான் இது எதுக்குன்னு தெரியும். ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் போட்டு விட்றேன் நான் எப்படி அசம்பிள் பண்ணுறேன்னு. ஏன்னா நம்ம அப்படியே மெதுவாக பண்ணோம்னா உங்களுக்கு வீடியோ லென்த்தாக போயிடும். ஸோ நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் போட்டு விட்றேன். வாங்க எப்படி எந்த காரணம் நான் வந்து உங்களுக்கு செய்ய போகிறேன்னு நான் உங்களுக்கு காமிட்டேன். ஸோ நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு இது செய்யலாமா இல்லைன்னா கைஸ், நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஈஸியான ஒரு காரை வந்து செய்கிறேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஏன்னா நான் இப்போ ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். ஸோ அதனால் நம்ம டஃப்பானது ஃபஸ்ட்டு போக வேண்டாம், ஃபஸ்ட்டு ஈஸியானது பார்த்துக்கலாம். ஸோ நானே டிசைட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு வந்து அசம்பிள் பண்ணி காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். கைஸ், நம்மளுக்கு வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்டெப் 1ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதுக்கு தேவையான ரெக்யூர்டு திங்ஸ்லாம் வந்து இதுதான், இவ்வளோண்டு திங்ஸ் தான். ஸ்டெப் 1ல் வந்து நம்ம இவ்வளோண்டு தான் வந்து அசம்பிள் பண்ணோம். அதுக்கப்புறம் ஸ்டெப் 2, ஸ்டெப் 3 இந்த மாதிரி வரும். ஸோ இப்போ நம்ம வந்து அசம்பிள் பண்ணுறதை பாருங்கள். அசம்பிள் பண்ணி முடிக்கிறக்கே வந்து எனக்கு 30 to 40 minutes ஆச்சு. ஸோ பட் நான் வந்து கரெக்டான ஒரு இதில் வந்து நான் அசம்பிள் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் டைம் தான் பண்ணுறேன், அதனாலே எனக்கு தெரிஞ்சு 30 minutes ஆகிருக்கலாம். நம்ம வந்து ஒரு 5 to 6 டைம்ஸ் வந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் கைஸ். நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு 15 minutes 20 minutesலேயே வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த ஸ்பாய்லர்லாம் கொடுத்து செம்ம லுக்காக இருக்குது. பட் இதிலே வந்து நம்ம நிறைய கார் செஞ்சுக்கலாம். ஏன்னா ரெக்யூர்டு நம்மளுக்கு வந்து இன்னும் ஒரு 2-3 பீசஸ் இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இந்த பீஸ்லாம் வந்து மற்ற கார்களுக்கு வேறு டிஃப்ரெண்ட்டான கார் செய்கிறதுக்கு வந்து தந்திருக்காங்க. சீட்டெலாம் வச்சு சும்மா பக்காவாக இருக்குதுல்ல காரு, சீட் வச்சு ஸ்டியரிங்லாம் வச்சு நல்லா பக்காவாக ஃபிட் பண்ணிட்டேன். ஸோ இந்த காரோட மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் என்னைய மாதிரி இந்த மாதிரி அசம்பிள் பண்ணுற டாய்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணிடுங்க. கீப் வாட்சிங் சிராஜ் விலாக்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் சேனல். ஒன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த டாய் வந்து நம்ம அன்பாக்சிங் இப்போ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி விட்ருவேன். அடுத்ததும் ஒரு அன்பாக்சிங் தான். ஸோ அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் கேஸ்.